டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் 415DI சர்பஞ்ச் மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து 2006 மாடல் வண்டிங்க. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரொம்பவே குறைவான பயன்படுத்தின வண்டி தாங்க. வண்டியோட பிரேக் டைப்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. ஸ்டேரிங் டைப்னு பார்க்கும்போது நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் அவைலபிளாக இருக்குது, ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பின்னாண்ட ட்ரெய்லர் மாட்டுறதுக்கான பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஃபிட்டிங்ஸோட அவைலபிளாக இருக்கிற வண்டி தாங்க. புக்கு பேப்பர் பொறுத்த வரைக்கும் அவைலபிளாக தாங்க இருக்குது. எதுவுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இல்லை. வண்டி பொறுத்த வரைக்கும் தெளிவான ரன்னிங் கண்டிஷன் உள்ள வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசல சற்று அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் கன்னிவாடி அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 415DI சர்பஞ்ச் மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துக்கலாங்க. இதே போன்றவங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் நம்மளோட தொடர்பீன் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பீனுக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளோட சேனல் மூலியமாக விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.